ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 3 வெங்காயம், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 3.5 கப் அளவு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். சோயா எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா நெய் ஊற்றிக்கலாம். கூடவே எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையுமே தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ போட்டு வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் சேர்த்து வதக்குவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிங்க, பட்டாணி, சோயா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய்கறி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லியை போட்டு வதக்கலாம். இப்போது புதினா, கொத்தமல்லியெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தூளை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நம்ம 2 பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். 3.5 கப் அளவுக்கு அரிசி வச்சுருக்கேன். அரிசியை நல்லா ஒரு 20 மினிட்ஸ்க்கு ஊற வச்சு கழுவிட்டு தேங்காய் பால் கொதித்ததுக்கப்புறமா அரிசியை போட்டுக்கலாம். 1 கப் அளவு அரிசினா 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், காய்கறியும் அரிசியும் நல்லா வெந்திருக்கு. எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஃபுட்டு. தேங்காய் பால்னால ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you, friends.